ஆல் பேபிஸ்க்கு கோல்ட் காஃப்க்கு ஒரு ஹோம் ரெமெடி தான் இப்போ பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் மஸ்டர்ட் ஆயில், அதில் கொஞ்சமாக க்ளோவ்ஸ், கிராம்பு, அப்புறம் வெந்தயம், ஃபெனுக்ரீக் சீட்ஸ் ஆட் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெந்தயம் கலர் இந்த மாதிரி சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா ஆஃப் பண்ணி அதை வந்து மூடி வச்சுருங்க. ஒரு நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் அதை வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் அந்த ஆயிலை பேபிக்கு நல்லா மசாஜ் பண்ணி விடலாம். எங்கெங்கே பண்ணலான்னா பேபிஸோட பாதம் ஃபீட்டில் பண்ணலாம். நல்லா 2 கால்லையும் நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் செஸ்ட்டில் மசாஜ் பண்ணலாம். அதுக்கப்புறம் பேக் சைட். ஸோ ப்ளீஸ் ட்ரை இட். தேங்க் யூ.